இன்னும் நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருக்கீங்க அப்படின்னா ஃபர்ஸ்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணுங்கள். அப்போ தான் நாங்கள் போடுற வீடியோஸ்லாம் உங்களோட ஃபோனுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். குட் மார்னிங் கைஸ், வெல்கம் டு ஜாப் ராஸ்கல் யூடியூப் சேனல். அரசாங்கத்தில் கொண்டு வர நிறைய நல்ல திட்டத்தை பற்றி நம்மளோட சேனலில் வீடியோஸாக போட்டுட்ருக்கோம். இந்த வீடியோஸ்லாம் மிஸ் பண்ணாமல் பார்க்கணும், இந்த திட்டத்தில் பயன்பெறணும் அப்படின்னா நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். அரசாங்கம் கொடுக்குற இந்த இலவச தையல் மிஷினை நம்ம எப்படி வாங்குறது அப்படிங்கிறத பற்றி இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். கடையில் போய் நீங்கள் இதை வாங்கினீங்க அப்படின்னா 8,000லேருந்து 9,000 வரையும் அமௌண்ட் வரும். ஆனால் நம்மளோட அரசாங்கம் அதுவும் வித் ஃப்ரீ மோட்டரோட இந்த தையல் மிஷினை வந்து நமக்கு இலவசமாக கொடுக்குறாங்க. இதை எங்கே போய் வாங்கலாம், இதுக்கான வயது வரம்பு என்ன, எவ்வளோ டேஸ்க்குள்ளே வாங்கணும், இதுக்கு நம்ம என்னென்னலாம் பண்ணணும், எப்படி அப்ளை பண்ணணும் அப்படிங்கிறத பற்றி இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இந்த இலவச தையல் மிஷின் அதுக்கு பேர் என்ன சொல்கிறாங்கன்னா சத்யாவணி முத்து அம்மையார் நினைவு அப்படின்னு சொல்லிட்டு இந்த தையல் மிஷின் 2021 கொடுத்துட்ருக்காங்க. இதுக்கு யார் யாரெல்லாம் விண்ணப்பிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கலாம் வாங்க. விதவைகள், கணவனால் கைவிடப்பட்ட பெண்களும், ஆதரவற்றோரும், மாற்றுத்திறனாளிகளும், ஏழை பெண்களும் இதுக்கு வந்து இந்த சத்யாவணி முத்து அம்மையார் நினைவு தையல் இயந்திரத்து மூலமாக பயன்பெறலாம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் அவங்களுக்கு மின் மோட்டாரும் இதில் வந்து பொருத்தப்பட்டு இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. இந்த தையல் மிஷின் நம்ம அப்ளை பண்ணோம் அப்படின்னா நம்மளோட மாத வருமானம் எவ்வளோ இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கலாம் வாங்க. நம்மளோட மாத வருமானம் 12,000க்குள்ளே இருக்க வேண்டும். அதோட நம்ம இருக்கிற இடம், அதாவது இருப்பிட சான்றிதழ், நம்ம தையல் பயிற்சி போனதுக்கான சான்றிதழ், ஜாதி சான்றிதழ், நம்மளோட வயசு, பாஸ்போர்ட் சைஸ் புகைப்படம் 2, விதவையாக இருந்தாங்கன்னா அதுக்கான சான்றிதழ், கணவனால் கைவிடப்பட்டவங்க அப்படின்னா அதுக்கான சான்றிதழ், ஆதரவற்ற மகளிர் அப்படின்னா அதுக்கான சான்றிதழ், மாற்றுத்திறனாளி இதுக்கான சான்றிதழ் அப்படிங்கிறதெல்லாம் ஆதார் கார்டு அந்த அப்ளிகேஷனோடு சேர்த்து இணைக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. முக்கிய நிபந்தனைகள், இந்த அப்ளிகேஷனை ஃபில் பண்ணணும் அப்படின்னா ஒரு முக்கிய நிபந்தனைகள் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. அது என்னென்னா அந்த விண்ணப்பதாரர் பார்த்தோன்னா தமிழ்நாட்டில் வந்து வசிப்பவராக இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. அவங்களோட வருமானம் பார்த்தோன்னா வறுமை கோட்டுக்கு கீழே உள்ளவங்களாக இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. இந்த சான்றிதழில் பார்த்தோன்னா உங்களோட கிராமத்தில் இருக்க அந்த நிர்வாக அலுவலர்கிட்ட கொடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. விண்ணப்பத்தாரோட வயது வந்து 18க்கு மேலேயும் 40க்குள்ளேயும் இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. அவங்க மகளிர் சுய உதவி குழுவில் இருந்தாங்க அப்படின்னா அது மூலமாக அந்த பயிற்சி பெற்ற சான்றிதழை வந்து ஒரு ஆவணமாக சமர்ப்பிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. அந்த அப்ளிகேஷனில் பின்னாடி ஜெராக்ஸ் வச்சு பின் பண்ணிவிட்டு நெக்ஸ்ட்டு என்ன பண்ணணும் அப்படின்னா நம்ம அந்த பூர்த்தி செஞ்ச விண்ணப்பத்தை எல்லாம் சமூக நலன்துறைக்கு வந்து மாவட்டத்தோட பெயர் போட்டு முகவரி தபால் மூலமாக அனுப்பலாம், இல்லைன்னா நேரில் போய் கொடுத்துட்டு வரலாம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. அந்த விண்ணப்பத்தோட எதெல்லாம் இணைக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கலாம் வாங்க. நம்மளோட வயதுக்கான சான்றிதழ், பாஸ்போர்ட் சைஸ் ஃபோட்டோ, நம்மளோட வருமான சான்றிதழ், ஆதார் அட்டை, அனுபவ சான்று, நம்மளோட மொபைல் எண், நம்மளோட கையொப்பம், ஜாதி சான்றிதழ், இருப்பிட சான்றிதழ், உடல் ஊனமுற்றவங்க அப்படின்னா அதுக்கான சான்றிதழ், கணவனால் கைவிடப்பட்டவங்கன்னா அதுக்கான உதவி சான்றிதழ், இது எல்லாத்தையும் அந்த அப்ளிகேஷன் ஃபார்முக்கு பின்னாடி ஒரு ஜெராக்ஸ் எடுத்து நம்ம வந்து பின் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. இந்த இலவச தையல் மிஷின் 2021 இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்குன்னு நினைக்கிறேன். இதை பற்றின டவுட் ஏதாவது இருந்துச்சுன்னா கீழே கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள், நாங்கள் உங்களுக்கு அதுக்கான எக்ஸ்ப்ளனேஷனை கொடுக்குறோம். அண்ட் தென் தேங்க்ஸ் ஃபார் வாட்சிங், சப்ஸ்கிரைப் அவர் சேனல்.